Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஈட்டிங் சேலஞ்ச் பாய்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவகாசியில் இருக்கோம். சிவகாசியில் நம்ம எப்பயுமே சாப்பிட்றதுக்கு இந்த குறிஞ்சி அசைவம் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வருவோம். ஆல்ரெடி இங்கே வீடியோ பண்ணி போட்டிருக்கோம். முக்கியமாக இங்கே வேறு எங்கே சாப்பிட்டாலும் ஃபுட்டு அந்தளவுக்கு நாங்கள் சாப்பிட்டு பார்த்த வரைக்கும் வேறு எங்கேயும் நல்லா இல்லை. இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் திரும்ப இங்கேயே வரோம். இன்றைக்கும் இங்கே தான் வந்திருக்கோம். போய் உள்ளார என்னென்ன இருக்கோ, ஸ்பெஷலாக என்னென்ன இருக்கோ ஃபுல்லாக ஆர்டர் பண்ணி ஒரு கட்டிட்டு வெளியே வந்துடலாம். ஓகே, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து உட்காந்தாச்சு டேபிளில். இப்போ வந்து இங்கே என்னென்ன ஸ்பெஷல் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியாச்சு. என்னென்ன வருதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஆர்டர் பண்ண ஃபுட்டு எல்லாமே வந்துடுச்சு. விதவிதமாக வித்தியாசமாக இங்கே இருந்த எல்லா ஃபுட்டும் வாங்கியாச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இது என்னது பாக்கு மட்டை தட்டில் கொடுத்துருக்காங்க அழகாக. இதுக்காகவே ஒரு லைக் பண்ணிடுங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 வெரைட்டிஸ் ஃபுட்டு வாங்கி வச்சுருக்கோம். இதில் ஒன்று ஒன்றா அப்படியே சாப்பிட்டுட்டு இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிடுறேன். ஸோ ஒன்று ஒன்றா டேஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் சார் சூப். சிக்கனில் ஹாட் அண்ட் சார் சூப் இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் நீட்டாக தொங்குது. ஆனால் அது நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. ஓகே, சூப் சாப்பிட்டாச்சு. அடுத்து ஸ்டார்டர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த கடைசியிலேருந்து இப்படியே வந்துடுவோம். சிக்கன் கிறிஸ்பி லாலிபாப் மயோனஸ் கொடுத்துருக்குறாங்க. செம்மையாக இருக்குது. மயோனஸோடு சேர்த்து வச்சு அப்படியே ஒரே வேலை கல்ப்பாக அடித்தாச்சு. செம்மையாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா குறிஞ்சி ஸ்பைசி சிக்கன். பச்சை மிளகாயெல்லாம் போட்டு பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. பச்சை மிளகா பார்த்தாவே எனக்கு பயம். மயோனஸ் இருக்குது, அது வரைக்கும் சந்தோஷம். ஸ்பைஸியாக தான் இருக்குது. மைனஸோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கு. ஆனால் அந்த ஸ்பைசினஸ் தெரியவே இல்லை. நல்லா பெப்பர் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்கப்பா, வேறு லெவலில் இருக்குது. அடுத்த ஸ்டார்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ட்ராகன் சிக்கன் ஃப்ரை. நல்லா சுட இருந்துச்சு. ஆனால் லேட் ஆகிடுச்சு நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அதனால் ஆறி போச்சு. தேன்லாம் போட்டு சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. இன்னொரு பீஸ் சாப்பிடுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். நாட்டுக்கோழி எலும்பு இருக்க தான் செய்யும் நிறையா. பெப்பர் வந்து அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பெப்பராக இருக்குது. அதனால் வந்து அந்த டேஸ்ட்டை அதிகமாக்கி கொடுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டையில் 2 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மட்டனில் சுக்கா ஆம்லேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு பார்ப்போம். எல்லாம் ஒரே மிக்ஸ் பண்ணி அப்படியே அரைச்சி செஞ்ச மாதிரி இருக்குது. இது ஒன்று நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது கிடையாது. வழியல் இருக்குல்ல கலக்கி, அதிலே பார்த்தீங்கன்னாக்கா மட்டனில் கீமா கலக்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு வழியல் கலக்கி இது வந்து ரொம்ப பிடிக்கும். அரைகுறையாக வெந்த அந்த முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, ஸ்டார்டர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மெயின் டிஷ்ஷுக்கு போயிடுவோம். ட்ராகன் சிக்கன் நூடுல்ஸ். இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சுட இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் சுக்கா பிரியாணி.
ஸோ சுக்கா தனியாக கொடுத்துருக்காங்க, பிரியாணி தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த சுக்காவை இதில் கொட்டி அப்படியே பேசஞ்சு சாப்பிடுவோம். ஆஹா, மட்டன் ஃபுல்லாக இருக்குது. பசியில் ஆடுது. மட்டன் செம்ம சாஃப்டாக வெந்திருக்கு. பிரியாணியோட வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல் டேஸ்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி பிரியாணி. நாட்டுக்கோழி சூப்பராக வெந்திருக்கு, நல்லா அருமையாக உள்ள வரைக்கும் நல்லா அந்த மசாலா இறங்கியிருக்கு, சூப்பராக ஆரோமா. லெக் பீஸ் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. பிரியாணி பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பாவில் செஞ்சுருக்காங்க. அந்த பிரியாணிக்கும் இந்த பிரியாணிக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா சிக்கன் வந்து நல்லா இதில் உள்ளே இறங்கியிருக்கு, சிக்கனோட வாசனை இதில் ஃபுல்லாக இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக ஒரு டிஷ் இருக்குது, தந்தூரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். தந்தூரி சிக்கனில் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தந்தூரி சிக்கனான்னு பார்த்துருவோம். தந்தூரி பண்ணி அதை எடுத்து அதுக்கப்புறமா ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா திருநீர்லாம் வச்சுருக்காங்க. 10 நிமிஷம் அடித்து துவம்சம் பண்ணிடுவோம். 10 நிமிஷம் போகிற ரைட். ஓகே, எங்கே இருந்து ஆரம்பிக்கலாம்? எல்லாமே செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு புடி பயங்கரமாக பிடிச்சி வெளுத்து கட்டியாச்சு. பார்த்திங்கன்னா வயிறே புள்ளதாச்சி மாதிரி ஆகிடுச்சு. நல்லா ஃபுல் கட்டியாச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இங்கே வந்து சாப்பிட்டோம்னா தான் எங்களுக்கு இந்த சிவகாசிக்கு வந்த ஒரு ஃபீலே ஃபுல்ஃபில் ஆகும். அதேமாரி இந்த முறையும் வந்து நல்லா வெளுத்து கட்டியாச்சு. ஸோ சிவகாசி எதுக்காக வந்திருப்போன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட்டாசு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், மேலே கார்டு கொடுக்குறோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டோட மேப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இங்கே வந்து செக் பண்ணி பாருங்கள். சிவகாசிக்கு வந்தீங்கன்னாக்கா இங்கே சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஈட்டிங் சேலஞ்ச் பை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோ உங்களுக்கு உடனே வரும். ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதேமாரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கிறது, அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இதேமாரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டடா.